Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம chettinadu ஸ்டைல்ல உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாம்னு பாப்போம். ரொம்பவே சூப்பரா இருக்கும் இதோட டேஸ்ட். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் subscribe பண்ணலனா பண்ணிடுங்க. கூடவே பக்கத்துல இருக்க bell symbol-ம் press பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு 1/4 கிலோக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதை இது மாதிரி ரெண்டா கட் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கர்ல 3 விசிலுக்கு வச்சிருவோம். 3ல இருந்து 4 விசில். சோ அது நல்லா வெந்திருக்கணும். அதோட தோலெல்லாம் உரிச்சிருவோம். உரிச்சிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு சின்ன பீஸ் பட்டை, சோம்பும் உளுந்தும் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம், அதை இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நறுக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் தக்காளி போட்டதுக்கப்புறம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக கரையும். தக்காளி நல்லா கரையட்டும், அது வரையும் நல்லா வதக்கிக்குவோம். நெக்ஸ்ட்டு இது கூட 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூளோட கலர் சேஞ்ச் ஆகிரும். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கோட சேரணும். இது கூட ஒரு 4-5 பூண்டு பல்லை இடித்து போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே நம்ம ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம் மூடியை போட்டு. அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அது வரையே சிம்லேயே வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. மசாலாவும் அது கூட நல்லா ஒட்டிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.